வணக்கம் அண்ட் வெல்கம் டு தன்யா ரெசிபிஸ் தமிழ். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி கொண்டைக்கடலை கிரேவி தான் பார்க்க போறோம். கொண்டைக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி. இது சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், சாதத்தோடவும் சூப்பரான ரெசிபி இது. இப்போ நான் ஒரு 150 கிராம் கொண்டைக்கடலையை எடுத்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். 6 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. 6 to 8 மணி நேரம் ஊற வைக்கணும் கொண்டைக்கடலையை. ஊற வச்ச கொண்டைக்கடலையை இப்போ ஒரு குக்கர்ல மாத்திக்கலாம். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு வேற தண்ணி ஊற்றி குக்கர்ல சேர்த்து ஒரு 3 கப்பு, 1 கப்பு கொண்டைக்கடலைக்கு 3 கப்பு தண்ணீர் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து குக்கரை மூடி விசில் போட்டு இப்போ அடுப்பில் வச்சிடலாம். 4 to 6 விசிலில் கடலை நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாருங்க, நல்லா கொண்டைக்கடலை நல்லாவே வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், ரொம்ப மசிஞ்சிடாமல் இந்த அளவுக்கு வெந்து எடுத்துக்கலாம். இப்போது 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வானலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டு 2 பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகட்டும்னு நல்லா வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை சேர்த்து லைட்டாக ஒரு தடவை கிண்டி விட்டு தக்காளி வதங்கினதும் தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 1 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிர், புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் 2 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மசாலா சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கும் போது உங்களுக்கு கிரேவி நல்லா இந்த மாதிரி திக்காக ஒரு செமி கிரேவியாக வரும், நல்லா சூப்பராக. நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்ல ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கும். இப்போ கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக இப்போ கொண்டைக்கடலையில் ஒரு பாதி கொண்டைக்கடலை மட்டும் எடுத்து தண்ணி இல்லாமல் சேர்த்து மசிச்சுக்கலாம். இதை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்தும் அரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி வந்து மேஷ் பண்ணிக்கலாம். மற்ற இருந்தால் அதை வச்சு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டு நல்லா பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்க கொண்டைக்கடலையை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். நம்ம இதுவரை இன்னும் கிரேவிக்கு உப்பு சேர்க்கலை. நம்ம கொண்டைக்கடலைக்கு உப்பு சேர்த்துருக்கோம். அந்த தண்ணியோடு சேர்க்கும் போது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு உப்பு பதம் பார்த்துட்டு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு கரெக்டாக 10 நிமிஷம் வேகட்டும். அடுப்பு சிம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. 10 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டால் அவ்வளோதான், ஒரு அட்டகாசமான கொண்டைக்கடலை கிரேவி ரெடி. இது சாதத்தோடவும் நமக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசையோடையும் சாப்பிட்லாம். கொத்தமல்லி தலை தூவினா அவ்வளோதான். வீடியோஸ் பிடிச்சா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.